ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், 2 பேரும் எங்கே வந்து படுத்துட்ருக்காங்க பாருங்கள். ஜாக்கும் நோஞ்சானும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நோஞ்சானும் ஜாக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே எங்கள் வீட்டு செடிங்களையும் காட்டுறேன் பாருங்கள். செவுத்து ஓரத்தில் இருக்க செடிங்களும். இது கொய்யா செடி. இது மாடு வந்து கடிச்சு மொட்டையாக்கிட்டு போயிடுச்சு. அது வெட்ட துளுத்துக்கிட்டே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு சீதா மரம் பாருங்கள், இது பெருசாக இருக்கும், பெரிய மரம், நல்லா கலக்கலையாக இருக்கும். ஒன் சைடு மட்டும் எடுக்கிறேன், இன்னொரு வீட்டை கவர் ஆகும், அதுக்காக நான் ஒன் சைடு மட்டும் எடுக்கிறேன். மற்றோட வேர் பாருங்கள், வேர் பார்த்தா தெரியும் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. பெரிய மரம், நிறைய காய் காய்ச்சிது, நிறைய பழம் கொடுத்துக்கிட்டே இருந்தது எங்களுக்கு. பாருங்கள், சங்குப்பூ விதை கொட்டி அதோட கொடி பாருங்கள், மேலே மரத்து மேலே ஏறுது. நான் வந்து வெட்டிட்டேன். இங்கே ஒரு மரம் இருக்குது பாருங்கள், இதுவும் சீதா மரம் தான், பெரிய மரம் இதுவும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் இருக்குது பாருங்கள், சீதா மரம் தான் இதுவும், எங்களுக்கு பெரிய மரம் இதுவும் பாருங்கள். காய் இருக்குது பாருங்கள், செடியில் ஒரு காய் இப்போ வச்சுருக்கு, நிறைய காய் காய்க்கும். இது பக்கத்தில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி சுண்டக்காய் செடி இருக்கும், சுண்டக்காய் விதை இது போட்டு நம்ம செடி இப்போ தான் வருது. மாடு வந்து எல்லாத்தையும் கடிச்சு போட்டு போயிடும் பாருங்கள், வச்சு மொட்டையாக்கி வச்சுருக்கு பாருங்கள். அப்படியே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு மரம் இருக்குது பாருங்கள். அப்படியே எங்கள் வீடை கவர் பண்ணி காட்டுறேன் பையன், எங்கள் வீடு இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கருந்துளசின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கருந்துளசின்னு சொல்லுவாங்க, அதான் இது பாருங்கள், கருந்துளசி பாருங்கள். இது தண்டு பார்த்தீங்கன்னா கருப்பு, ஒரு மாதிரி ப்ளூவாக இருக்கும், டார்க் ப்ளூவாக இருக்கும், ஒரு மாதிரி கருப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அது பக்கத்து இது ராமதுளசி இருக்குது பாருங்கள், இது ராமதுளசி. பக்கத்து சங்குப்பூ செடி துளுக்குது பாருங்கள், புதுசாக செடி வந்திருக்கு பாருங்கள். மழையில் ஓட்டு தண்ணி கொட்டி புதுசாக துளுக்குது செடி. இங்கே எல்லாமே புது செடி வந்துருக்கு பாருங்கள், பூ பூச்சிருக்கு பாருங்கள். இது ராமர் துளசி பாருங்கள், தண்டு வெள்ளையாக இருக்கும் இதுக்கெலாம். இதுவும் துளசி தான், ஃபுல்லாக பெருசாக இருக்கும் செடிங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நாங்கள் அங்கேயும் சங்குப்பூக்கு விதை கொட்டி நிறைய பூ பூத்துருக்கும் பாருங்கள். எல்லா இடத்துலையும் அங்கேயும் இங்கேயும் பூ நிறைய இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சீத்தாப்பழம் விதை கொட்டி அந்த சீத்தா மரக்கண்ணும் நிறைய முளைச்சிருக்கும் வீட்டில். எங்கள் வீட்டுக்கு காம்பவுண்ட் கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் அப்படியே மாடு ஆடு வந்து மேய்ச்சிட்டு போயிடும். கருந்துளசி பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், செடி பெரிய செடி பாருங்கள். நல்லா அடம்பாக இருக்கும் செடி. நான் வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமைனா சங்குப்பூ துளசியும் கட்டி பெருமாள் படத்துக்கு போடுவேன். அப்படி இங்கே துளுத்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கே நிறைய கொடி ஏறி இருக்குது பாருங்கள், சங்குப்பூ கொடி. இது ஃபுல்லாக சங்குப்பூ கொடி தான், அப்படியே கொடி ஏறி பக்கத்துலலாம் போகுது, அப்படியே எல்லாமே சங்குப்பூ செடி தான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பக்கத்தில் அப்படியே பாருங்கள் சுண்டக்காய் செடி பாருங்கள், பூ விட்டுருக்கு. சுண்டக்காய் செடிலாம் மாடு ஆடு எல்லாம் வந்து கடிச்சு போட்டு போயிடும். இந்த 2 பழம் பார்த்துருக்கு பாருங்கள், சுண்டக்காய் பழம். இந்த விதை போட்டால் மறுபடியும் வரும் நமக்கு வீட்டில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 2 காய் இருக்குது பாருங்கள். இது என்னோட கொடி ஏறி இருக்குது, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, என்ன தழன்னு தெரியல பாருங்கள். ஃபுல்லாக சங்குப்பூ நிறையா இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே சங்குப்பூ தான். இது சீமை அகத்தின்னு சொல்லுவாங்களா, அந்த பூ கூட இருக்கும் பாருங்கள், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, சீமை அகத்தின்னு சொல்லுவாங்க. அப்படியே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மருதாணி செடி பாருங்கள், ஃபுல்லாக மருதாணி செடி தான் ஃபுல்லாக பாருங்கள், மருதாணி தான் எல்லாமே. பெரிய மரமாக ஆக வேண்டியது, அடிக்கடி மாடு ஆடு வந்து மேய்ஞ்சிட்டு போயிடும், அதையும் மீறி வளருதான் இது. நான் பார்த்து துரத்தி விடுவேன். அப்படியே சின்ன கொய்யா மரம் இருக்குது பாருங்கள், கொய்யா மரம் இருக்குது. இப்போ தான் மரம் கொஞ்சம் பெருசாகுது, கொய்யா மரம் இது
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய முறை மாடு ஆடு வந்து கடித்து மொட்டையாக்கிட்டு போய்டும். நான் பார்த்து வளர்த்து அது இது பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், சங்குப்பூ எல்லாத்துலேயும் கொட்டி புதுசாக துளுக்குது பாருங்கள். இந்த மருதாணி செடியில் கூட சங்கு விதை மாட்டிக்கிச்சு, இந்த கொடிங்க போயிட்டு. நான் அதை பார்த்து வெட்டி விட்றேன்னா துளுத்துக்கிட்டே இருக்குது. எல்லா இடத்துலையும் சங்குப்பூ நிறைய முளைச்சிருக்கு இந்த விதை கொட்டி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயும் துளசி செடி இருக்குது பாருங்கள், ராம துளசி. இதில் சுண்டக்காய் செடி ஒன்று வந்திருக்கு பாருங்கள், இப்போ துளுக்குது மழைக்கு. இங்கே துளசி செடி இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு செடி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ராம துளசி. அப்படியே பாருங்கள், செடியெலாம் இருக்கும் பாருங்கள். சில கொடிங்கள்லாம் ஏறி இருக்கும், எனக்கு அது பேர் தெரியல என்ன செடின்னு. பாருங்கள், இது ஒரு கொடி நல்லா சாட்டையாக வளருது. இது என்ன செடின்னு தெரியல. இது தழை பெருசாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த செடி பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். இந்த செடியில் நேற்று ஒரு பாம்பு வந்து பூந்துட்டு இருந்தது. நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ள பாம்பு ஓடிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே சங்குப்பூ செடி தான். எங்கள் வீட்டு கார்டனுக்கு லைட்டாக ஒரு சின்ன வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் துளசி செடி தான், பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாத்தையும் கொட்டி முளைச்சி சீதா பழம் விதை கொட்டி பாருங்கள். எல்லாத்துக்கும் சீதா விதை மரம் முளைச்சிருக்கு பாருங்கள் இந்த மழைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் நிறைய செடிங்க இருந்ததெல்லாம் மாடு ஆடு மேய்ஞ்சிட்டு போயிட்டு இப்போ எல்லாம் மீச்சம் தான் இருக்குது. நான் அதை மட்டும் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அழகாக இருக்கும் சங்குப்பூ செடி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் சங்குப்பூ. நான் பார்த்து வளர்ப்பேன். நான் வீடியோவில் காட்டுறத கூட உங்களுக்கு அதிகமாக நான் சங்குப்பூ செடியில் குட்டிக்கு விளையாடுறதான் காமிச்சிருப்பேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருக்குதுன்னா தழை என்ன தழைன்னு தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். கொடி அழகாக இருக்குது, நல்லா நீட்டாக வளருது கொடிங்க. பாருங்கள் எவ்வளோ சாட்டையாக வளருது கொடி. பாருங்கள், கொடி என்ன கொடின்னு தெரில, நல்லா நீட்டாக வளருது. என்னன்னு பேர் தெரியல எனக்கு. நீங்கள் கூட இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே சுண்டக்காய் செடி துளுக்குது பாருங்கள். தழை புதுசாக வெட்டி விட்டுருக்கேன், துளுக்குது. மாடு வந்து எல்லாத்தையும் மேய்ஞ்சிட்டு போயிடுச்சு. இப்போ பாருங்கள், 2 வாளுங்க வந்துருக்காங்க பாருங்கள். இது பாருங்கள், 3 வாழை என்ன பண்ணுதுங்க பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 3 பேர் ஆட்டம் போடுறாங்க பாருங்கள். செடி சந்தில் கொண்டுக்கிட்டு வெட்டுக்கிளி கிடைக்குதா ஓனம் கிடைக்குதான்னு பார்க்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரு வேப்ப மரம் ஒன்று புதுசாக முடிச்சிருக்கு. இது பாருங்கள், முசு சொல்லுவாங்க, முடக்கத்தானா முசு. அதில் முசு நினைக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முசு செடி தான் நினைக்கிறேன். பாருங்கள், நிறைய கொடி ஏறுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் முசு தழைங்க தான். ஒரு பழம் ஒன்று சிவப்பாக இருக்குது, அந்த விதை கொட்டி வருது. முசு பாருங்கள். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கருந்துளசி நல்லா பாருங்கள். செடி நல்லா பெருசாக இருக்கும். வேர் பாருங்கள் இவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், பெருசாக இருக்கும். இங்கேயே பாருங்கள், சீதா பழம் விதை கொட்டி அதெல்லாம் அப்படியே நிறைய இருக்குது. நான் நிறைய செடிகளை உடச்சி போட்டுட்டேன், வெட்டி போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நான் முடக்கத்தான் காட்டுறேன் பாருங்கள். எங்கள் வீட்டில் முடக்கத்தான் செடி கூட நிறைய இருக்குது பாருங்கள். முடக்கத்தான் முடக்கத்தான் கொடி பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குங்க பாருங்கள். எல்லாம் முடக்கத்தான் தான் பாருங்கள். முடக்கத்தான் செடி பாருங்கள், ஃபுல்லாக முடக்கத்தான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடக்கத்தான் அப்படியே ஒரு கருவேப்பிலை செடி இருக்குது பாருங்கள். இது குருவி வந்து பாத்ரூம் போனதில் அந்த குருவி மூலமா வந்த விதை தான் இது. நான் இங்கே தன்னால் முளைச்சிது. இது பக்கத்தில் பெரிய சீதா மரம், நான் வெட்டி போட்டேன் அந்த மரத்தை வேணான்னு. பாருங்கள், இது பாருங்கள் முடக்கத்தான் இது. கருவேப்பிலை செடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அடிக்கடி உடச்சிப்பேன், சட்னி தாளிக்க கருவேப்பிலை வேணா ஒரு கொத்து ஒடிச்சிப்பேன், சும்மா ஒரு 2 கொத்து ஒடிச்சிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் செடிகள் ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. 4 பேரும் பாருங்கள் என்ன ஆட்டம் போடுறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ லென்த்தாக போயிட்டுருக்கு. பாய்.